Children, now we are going to see the poem Wonderful Sea. Wonderful Sea. Wonderful Sea அப்படின்னா அற்புதமான கடல். Sea அப்படின்னா கடல் தெரியும். Wonderful அப்படின்னா அற்புதமான கடல். Before moving to the poem, let's see the glossary. Diving அப்படின்னா தலைகீழாக குதிக்கிறது. ஓகே, தலைகீழாக குதித்தல். வேவ்ஸ் அலைகள், கடலில் வருதுல அலைகள், கடல் அலைகள். ஓகே, க்ரால் அப்படின்னா ஊர்ந்து செல்வது. ஸ்மால் பேபிஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தரையில் ஊந்து நடப்பாங்க இல்லையா, லைக் கிராபு கூட பார்த்திங்கன்னா தரையில் அப்படியே ஒரு மாதிரி ஊர்ந்து நடக்கும் இல்லையா, அதுதான் க்ரால். ஓகே, ROCK ராக்னா பாறைகள். ஓகே, பாறை. டைனி அப்படின்னா மிகச்சிறிய. ஸ்மால் அப்படின்னா சிறிய, டைனினா மிகச்சிறிய, ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடியது. ஓகே, ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடியது. கேவ் அப்படின்னா குகை. ரீஃப்னா பவளப்பாறை, கடலில் பவளப்பாறைகள்லாம் இருக்கும். ஓகே, அது. ஓகே, சாண்டினா மணற்பாங்கான, மணல்லாம் இருக்கும் இல்லையா, மணல்லாம் இருக்கக்கூடிய இடத்த தான் மணற்பாங்கான அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மணல் நிறைய இருக்கக்கூடிய இடத்த தான் என்னென்னு சொல்லுவோம், சாண்டி சொல்லுவாங்க. பீச்னா கடற்கரை. ஓகே, ஷோர்னா கரை. Let's see the poem now. Wonderful Sea. By the deep blue sea, what do we see? Diving dolphins above the waves, crawling crabs near the rocks, many rocks like tiny caves. What do you see in the deep blue sea? Starfish swimming over the reefs, whistling whales in the water, seahorses moving straight and tall. What else do we see in the blue sea? Moving turtles on the sandy beach, many waves rolling to the shore. We see all these and more in the blue sea. Let's see the first stanza of this poem. By the deep blue sea, what do we see? டீப் ப்ளூ சீயில் நம்ம என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, டைவிங் டால்ஃபின்ஸ் அபோவ் த வேவ்ஸ். டால்ஃபின்ஸ் இருக்குல்லையா, டால்ஃபின்ஸ் அப்படின்னா தமிழில் வந்து ஓங்கில்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இதுதான் டால்ஃபின்ஸ். ஓகே, கடலில் இருக்கும். ஓகே, கடலில் உயிர் வாழக்கூடியது. ஓகே, டைவிங் டால்ஃபின்ஸ் அபோவ் த வேவ்ஸ்னால் அந்த அலைகள், கடலில் வருதுல்லையா, அந்த அலைகளில் என்ன பண்ணுது, தலைகீழாக குதிக்குது இந்த டால்ஃபின்ஸ்லாம். crawling crabs near the rocks. crawlingனா என்ன, ஊந்து செல்வது. crabsனா நண்டுலாம் என்ன ஆகுது, அந்த ராக்ஸ்னால் பாறைகள், அந்த பாறைகளுக்கு பக்கத்தில் அந்த கிராப்ஸ் நண்டுகள்லாம் வந்து ஊந்து வந்து போயிட்டுருக்குது பார்க்குறாங்க அந்த பாறைகளுக்கு பக்கத்தில். ஓகே, மெனி ராக்ஸ் லைக் டைனி கேவ்ஸ். அதாவது நிறைய பாறைகள் வந்து எப்படி சின்ன குகைகள் போல் நிறைய பாறைகள் வந்து அங்கே இருக்கிறது. ஓகே, மெனி ராக்ஸ் லைக் டைனி கேவ்ஸ். See here diving dolphins above the waves. Here crawling crabs near the rocks. இந்த பாறைகளுக்கு பக்கத்தில் நண்டு பார்த்தீங்களா, crawling அப்படியே ஊந்து போகுது. See the next stanza. What do you see in the deep blue sea? இந்த ஆழமான கடலில் வேறு என்னெல்லாம் பார்க்குறீங்க பாருங்கள். starfish swimming over the reefs. அந்த ஸ்டார்ஃபிஷை அந்த பவளப்பாறைகளுக்கு மேலே என்ன பண்ணுது, நீந்திக்கிட்டு இருக்கு. விஸ்லிங் வேல்ஸ் இன் தி வாட்டர். அந்த வேல்ஸ்னால் வாட்டரில் திமிங்கலங்கள் இருக்குல்ல, வேல்ஸ்னால் திமிங்கலம், அது என்ன பண்ணுது, அந்த வாட்டரில் அதோட சத்தம்லாம் எப்படி இருக்குது, விஸ்லிங் மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே அந்த வாட்டரில் என்ன பண்ணுது, தண்ணியில் நீந்துது. விஸ்லிங் வேல்ஸ் இன் தி வாட்டர். sea horses moving straight and tall. sea horses ஆனால் கடற்குதிரை. ஓகேவா, இந்த sea horsesனால் எப்படி மூவ் ஆகுது, மூவிங் ஸ்ட்ரைட் அண்ட் டால், அப்படியே உயரமாக ஸ்ட்ரைட்டாக மூவ் ஆகுது. ஓகே, see here starfish swimming over the reefs. அந்த பவளப்பாறைகள் மேலே இந்த starfish நட்சத்திர மீன் வந்து என்ன ஆகுது, நீந்துது.
whistling whales in the water. whales அப்படின்னா என்ன, திமிங்கலம். ஓகே, whistling அப்படின்னா விசில் சத்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த வேல்ஸ் வந்து பாருங்கள் தண்ணியில் அப்படியே மேலே ஜம்ப் ஆகுது பார்த்தீங்களா, மேலே ஏறி அப்படியே கீழே டைவ் அடிக்குது பார்த்தீங்களா, அதோட சத்தம் எப்படி இருக்குது, விசிலிங், அந்த விசில் சத்தம் மாதிரி இருக்குது. whistling whales in the water. See here, seahorses moving straight and tall. Seahorses moving straight and tall. This is seahorse. Okay, இங்கே பாருங்கள் seahorse இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதோட அது எப்படி இருக்குது, seahorses moving straight, எப்படி மூவ் ஆகுது அப்படின்னா straight and tall. அது மூவ் ஆகுறது ஸ்ட்ரைட்டாகவும் அப்படியே டால் உயரமாகவும் அப்படியே கடலில் வந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, seahorses moving straight and tall. Last stanza, what else do we see in the blue sea? What else do we see in the blue sea? வேறு என்னெல்லாம் இந்த ப்ளூ சீல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. மூவிங் டர்ட்டில்ஸ் ஆன் தி சாண்டி பீச். மூவிங் டர்ட்டில்ஸ் ஆன் தி சாண்டி பீச். மெனி வேவ்ஸ் ரோலிங் டு த ஷோர். மெனி வேவ்ஸ் ரோலிங் டு த ஷோர். அதாவது மூவிங் டர்ட்டில்ஸ் ஆமைகள் வந்து நகர்ற மாதிரி இந்த சாண்டி பீச் மணற்பாங்கின இடத்துலலாம் எப்படி ஆமைகள் அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. மூவிங் டர்ட்டில்ஸ் ஆன் தி சாண்டி பீச். அந்த மாதிரி ஆமைகள் மூவ் ஆகிறத இந்த சாண்டி பீச்சில் பார்க்கலாம், இந்த ப்ளூ சீல அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த கடலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மெனி வேவ்ஸ் ரோலிங் டு த ஷோர். ஷோர்னால் என்ன, கரை. ஓகே, இந்த மெனி வேவ்ஸ் இந்த கரையிலேருந்து இந்த கடற்கரையிலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, நிறைய வேவ்ஸ் அலைகள் இந்த கடலில், இந்த ப்ளூ சீல நீல நிற கடலில் என்ன மெனி வேவ்ஸ் நிறைய அலைகள் வந்து அப்படியே ரோல் ஆகிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. we see all these and more in the blue sea. we see all these and more in the blue sea. இந்த மாதிரி நிறைய இது நம்ம இந்த கடலில் நீல நிற கடலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, see here children, moving turtles on the sandy beach. இந்த turtles அப்படியே மூவ் ஆகிறத இந்த sandy beachல பார்க்குறோம். Children, let us read the poem now. Wonderful Sea. Wonderful Sea. By the deep blue sea, what do we see? By the deep blue sea, what do we see? Diving dolphins above the waves. Diving dolphins above the waves. Crawling crabs near the rocks. Many rocks like tiny caves. Okay, see the second stanza. What do you see in the deep blue sea? Starfish swimming over the reefs. Whistling whales in the water. Seahorses moving straight and tall. Okay, see the last stanza. What else do we see in the blue sea? What else do we see in the blue sea? Moving turtles on the sandy beach. Many waves rolling to the shore. We see all these and more in the blue sea. Okay children, you take reading practice at home. Okay children, you have to memorize the first 4 lines of this poem. Okay, thank you.